அம்மையார் ஜெயலலிதா திருமணம் நடத்தி வச்சாங்க. இந்த மிக்சி கிரைண்டர்ல ஸ்டிக்கர் ஓட்டினால அதே மாதிரி மாப்பிள்ள பொண்ணு நெத்தியில ஒட்டியிருந்தான். சிரிக்காத படம் இருக்கு. அம்மா ஜெயலலிதா வர நேரம் ஆயிடுச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ள மாறி மாறி உட்காந்து பேசிட்டு இருந்துட்டான். வர ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இவனுக்கு பார்த்த பொண்ணு அங்க, அவனுக்கு பார்த்த பொண்ணு அங்க உட்காந்து பேசிட்டு இருந்துச்சு. திடீர்னு இந்த அம்மா வந்துருச்சு. இந்த மினிஸ்ட்ரி ஏற்பாடு பண்ணாலும் நிகழ்ச்சியால அம்மாவை காக்க வைக்க முடியாதுல்ல. டபக்குன்னு என்ன பண்ணா, வாமா உட்காருமா சார், நான் அவர் ஜோடி சார் இருமா அப்புறம் மாத்திக்கலாமான்ட்டான். உண்மையில நடந்துச்சா? அட பாவிகளா, நான் உண்மையில நீங்க சிரிக்க சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா என் தலைமையான நடந்துச்சப்பா. மாத்தி தாலியை கட்டிட்டான். நாங்கெல்லாம் கல்லூரி விழாவுக்கு, இந்த பள்ளிக்கூட விழாவுக்கு, ஆண்டு விழாவுக்கு கூட்டி போவாங்க. சான்றிதழை கொடுக்கும்போது அங்க ஆசிரியர்கள் நிப்பாங்க. இந்த சான்றிதழ் மாறிடும். சரவணனுக்கு இளங்கோ சான்றிதழ் கொடுத்துருவாங்க. அப்படி பார்த்தோன்னே அப்புறம் மாத்திக்குவாங்க. அதுதான் அவன் பொண்டாட்டி இவன் கூட்டிட்டு போக வேண்டியதான், இவன் பொண்டாட்டி அவன் கூட்டிட்டு போக வேண்டியதான்.